எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் ஆக்டர்ஸ் வாட்ச் பண்ணியிருப்பாங்க. நான் ஒரு வித்தியாசமாக வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தா எப்படி இருக்குன்னு கையில் எடுத்திருக்கேன். ஒரு வீடியோ வந்து பின்னாடி ப்ளே ஆகிட்டு இருக்கோம். அதுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸே நான் கொடுக்குறேன். வீடியோ ப்ளே. இட்ஸ் 100% ஹியூமன் வாய்ஸ். Watch me. Hey, Blue. Watch me. Charlie. Watch me. Move. Hold. Good. That's damn good. Charlie, for you. Blue, especially for you. Up your cuts. Go. ஏதோ சத்தம் கேட்குது. அது ஜுராசிக் பார்க் சத்தம் நினைக்கிறேன். ஆமா, அதே சத்தம் தான். வாங்க வாங்க, வேமா வாங்க, வேமா வாங்க. அது பக்கத்துல தான் இருக்கு. நம்மள கொல்ல போகுது. வேமா வாங்க. கமான் கமான் கமான். வேமா ஓட்டே. வேமா ஓட்டே. கீர்ல சாயந்தரம் பூதேவி அங்க பாருங்க. We are going to say the King Kong.